change. ஒரு அழகான காட்டுக்குள்ள இருந்த உயரமான மரத்துல ரூபி வாழ்ந்து வந்தா. அவ முட்டை இடுறதுக்காக ஒரு அழகிய கூடு ஒண்ணு கட்டுனா. தன்னோட முதல் முட்டையை இட்டுட்டு இறை தேடுறதுக்காக போயிட்டா. சாயங்காலம் தன்னோட கூட்டுக்கு திரும்பி வந்தப்போ ரூபிக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. அதோட கூட்டுல இருந்த முட்டை காணாம போயிருந்தது. மரத்துக்கு கீழே போய் தேடி பார்த்தா ரூபி. ஆனா விழுந்து உடைஞ்சதுக்கான அறிகுறி எதுவுமே இல்ல. எப்படி மாயமா மறைஞ்சிருக்கும்னு ரொம்ப குழம்பி போயிட்டா. தன்னோட மரத்துக்கு பக்கத்துல இருந்த ஜூலி கிட்ட போய் கேட்டா, யாராவது என் கூட்டு பக்கம் வந்தாங்களா? என்ன ஆச்சு? நான் காலையில இட்ட முட்டைய காணல, கீழே விழுந்ததாவும் தெரியல. நான் காலையில இருந்து இங்கதான் இருக்கேன், யாரும் உன் கூட்டு பக்கம் வரலையே. பதில் தெரியாம வருத்தத்தோட போய் தூங்குனா ரூபி. மறுநாள் காலையிலயும் அதே மாதிரி முட்டை இட்டுட்டு இறை தேடுறதுக்காக போயிட்டா. சாயங்காலம் திரும்பி வந்தப்போ அன்னைக்கும் அவளோட முட்டைய காணோம். மறுபடியும் ஜூலி கிட்ட போய் கேட்டா, என்னது இன்னைக்கும் காணோமா? நான் மதிய நேரம் இறை தேட போயிட்டேனே, அந்த நேரம் யாராவது வந்தாங்களான்னு எனக்கு தெரியாதுப்பா. என்ன செய்யறதுன்னு தெரியாம தவிச்சு போனா ரூபி. இப்போ நல்லா சாப்பிட்டு உடம்ப தேத்தினாதான் அடக்காக்கும் போது எங்கேயும் நகராம சாப்பிடாம நல்லா அடக்காக்க முடியும்னு யோசிச்சா. அப்போ அவளுக்கு ஒரு யோசனையும் வந்துச்சு. அத போய் ஜூலி கிட்ட சொன்னா. நீங்க எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா? என்ன உதவி? ஒரு சில முட்டைகள் சேர்ற வரைக்கும் உங்களுக்கும் சேர்த்து நான் இறை தேடிட்டு வர்றேன். எனக்காக நீங்க முட்டைகளை யாரும் திருடாம பாத்துக்கிறீங்களா? எனக்கு போதுமான அளவு நீ சாப்பாடு கொண்டு வந்தா கண்டிப்பா நான் பாத்துக்கிறேன். ஓகே சொன்ன ரூபி நிறைய இறை எடுத்துட்டு வர்றதுக்காக ரொம்ப தூரம் போனா. சாயங்காலம் வரைக்கும் போதுமான அளவுக்கு ஜூலிக்கும் சேர்த்து சாப்பாடு எடுத்துட்டு கூட்டுக்கு திரும்பி வந்தா. கொண்டு வந்த சாப்பாட ஜூலி கிட்ட கொடுத்துட்டு, என்னக்கா என்னோட முட்டைய நல்லா கவனமா பாத்துக்கிட்டீங்களா? ஆமா, இங்க இருந்து நல்லா கவனிச்சுட்டு தான் இருந்தேன். எந்த ஒரு பறவையும் உன்னோட கூட்டு பக்கம் வரல. சாப்பாட கொடுத்துட்டு தன்னோட கூட்டுக்கு திரும்பிய ரூபிக்கு பேரதிர்ச்சி காத்துட்டு இருந்தது. இன்னைக்கும் முட்டைய காணல. ரூபி கோபத்தோட கிளிக்கிட்ட வந்தா. என்னக்கா என்னோட முட்டைய நல்லா பாத்துக்கிட்டேன்னு சொன்னீங்க, ஆனா அங்க என்னோட முட்டைய காணோமே. என்னது மறுபடியும் முட்டைய காணோமா? ஆச்சரியமா இருக்கே. நான் காலையில இருந்து இங்கதான் இருக்கேன், உன்னோட கூட்டு பக்கம் யாருமே வரலையே. அந்த மரத்து பக்கம் ஒருத்தர் கூட வரல. நான் நினைக்கிறேன் உன்னோட மரத்துக்கு கீழே இருக்கிற பாம்பு தான் நைசா பின்பக்கமா வந்து திருட்டுத்தனமா உன்னோட முட்டைங்களை எல்லாம் விழுங்கி இருக்கணும்னு. ரூபி வருத்தத்தோட பாம்பு கிட்ட போனா. பாம்பண்ணா, நாம எவ்வளவு வருஷமா நண்பர்களா இருக்கோம், நீங்க இப்படி பண்ணலாமா? என்னம்மா என்ன போய் சந்தேகப்படுற நீ? என்னோட தங்கச்சி மாதிரி உன்னோட முட்டைகளை நான் திருடுவேனா? அப்போ யாருதான் என்னோட முட்டையை எடுக்கிறாங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. நைட்டெல்லாம் ரூபி தூங்காம இதுக்கு என்னதான் வழி மர்மமா இருக்குதே. யாரும் வரல, பாம்பனும் எடுக்கலனா முட்டைங்க எங்கதான் போச்சு? இனிமே யாரையும் நம்ப கூடாது, நாமளே மறைஞ்சிருந்து கண்காணிக்கணும்னு முடிவு பண்ணது. காலையில விடிஞ்சதும் முட்டையை இட்டுட்டு ஜூலி கிட்ட வந்து சொன்னா, அக்கா நான் இன்னைக்கும் உங்களுக்கு இறை தேடிட்டு வர்றேன், என்னோட முட்டைய கவனமா பாத்துக்கோங்க. சரி, இன்னைக்கு நல்லா கவனமா பாத்துக்கிறேன். நேத்தை விட இன்னைக்கு கொஞ்சம் அதிகமா சாப்பாடு எடுத்துட்டு வா. சரிக்கா. இறை தேட போற மாதிரி கிளம்பிட்டு யாருக்கும் தெரியாம பக்கத்துல இருந்த ஒரு மரத்துல ஒளிஞ்சுக்கிட்டு தன்னோட கூட்டையே கவனிச்சு பாத்துட்டு இருந்தா ரூபி. 1 மணி நேரத்துக்கு மேலையும் கவனிச்சு பார்த்து யாருமே வரல. ஆனா திடீர்னு ஜூலி ரூபியோட கூட்டு பக்கத்துல வந்து உட்கார்ந்தா. ஏன் நம்மளோட கூட்டுக்கு பக்கத்துல வந்து ஜூலி அக்கா உட்கார்றாங்க? ஒருவேளை கூட்டுக்கு பக்கத்துல இருந்தா கவனிக்க வசதியா இருக்கும்னு நினைச்சிருப்பாங்க. நல்ல அக்கா. ஆனா ஜூலி சுத்தி முத்தி பாத்துட்டு லபக்குன்னு கூட்டுல இருந்த முட்டைய தன்னோட அழகால கவிக்கிட்டு பறந்து போக ஆரம்பிச்சா. அதிர்ச்சியான ரூபி அப்படியே ஜூலிய பின்னாடி ஃபாலோ பண்ணி போனா. கொஞ்ச தூரம் பறந்து போனதுக்கு அப்புறமா ஜூலி அந்த முட்டைய ஒரு பாறை மேல இருந்து கீழே போட்டா. என்னோட முட்டைய கீழே போடாதீங்க. ரூபி பார்த்தது தெரிஞ்ச உடனே ஜூலி குற்ற உணர்ச்சியில கூனி குறுகி போயிட்டா. உடஞ்சு சிதறிய தன்னோட முட்டைய பார்த்து ரூபி அதிர்ச்சி அடைஞ்சு தேம்பி அழுதா. இத பார்த்த ஜூலிக்கு மனசு ரொம்ப கஷ்டப்பட்டு தன்னோட தப்ப நினைச்சு ரொம்ப வேதனைப்பட்டது. என்ன மன்னிச்சிடு தங்கச்சி, நான் எவ்வளவு பெரிய பாவம் செஞ்சுட்டேன். என்ன நினைச்சா எனக்கே வெக்கமா இருக்கு. இனிமே இப்படி செய்ய மாட்டேம்மா. எதுக்காக என்னோட முட்டைகள் எல்லாம் உடைச்சீங்க? அப்படி என்ன என் மேல கோபம்
உங்களுக்கு? உன் மேல எந்த கோபமும் இல்லம்மா எனக்கு. அப்ப ஏன் இப்படி செஞ்சீங்க? என் மேலதாம்மா எனக்கு கோபம். என்ன, உங்க மேலயா? எனக்கு ஒண்ணும் புரியலையே. உங்களுக்கே உங்க மேல கோபமா? என்னோட உடம்புல ஏதோ ஹார்மோன் கோளாறு இருக்கு. என்னால எப்பவும் முட்டையிட முடியாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாரு. அதனாலதான் எனக்கு மன அழுத்தம் வந்துடுச்சு. அதுல இருந்து எந்த பறவைங்க முட்டைகளை பார்த்தாலும் நான் இப்படிதான் கீழே போட்டு உடைச்சிடுவேமா. ஐயோ, இது எவ்வளவு பெரிய பாவமாச்சே. இது பாவம்னு தெரிஞ்சாலும் ஏதோ ஒண்ணு என்னை இப்படி செய்ய வைக்குது. நான் ஏதோ மனநோய் வந்துடுச்சுன்னு நினைக்கிறேமா. எனக்கு இதை எப்படி சரி செய்யறதுன்னு எனக்கு தெரியல. ஜூலி மேல பரிதாபப்பட்ட ரூபி ஜூலிய மன்னிச்சு ஒரு யோசனை சொன்னா. அக்கா, உங்களோட இந்த பிரச்சனைக்கு நான் ஒரு தீர்வு சொல்றேன். நான் என்னோட முட்டைகள்ல 2 உங்களுக்கு தர்றேன். நீங்க அதை அடக்காத்து உங்களோட குழந்தைங்களாகவே வளர்த்துக்கோங்கக்கா. நிஜமாவா? நான் உனக்கு எவ்வளவு பெரிய துரோகம் செஞ்சும் நீ எனக்கு எவ்வளவு பெரிய உதவி செய்யறன்னா நீ எவ்வளவு நல்லவ தெரியுமா? நீ எப்போதும் ரொம்ப நல்லா இருக்கணும் ரூபி. அடுத்த 2 நாள்ல ரூபி போட்ட முட்டைகளை எடுத்துட்டு ஜூலி அடக்காக்க ஆரம்பிச்சா. குஞ்சுகள் முட்டைகளை விட்டு வெளியே வந்து ஜூலிய அம்மா அம்மான்னு கூப்பிட்டாங்க. ஜூலிக்கு அளவில்லாத சந்தோஷம். குஞ்சுகள் கொஞ்சம் வளர்ந்ததும் ஜூலிக்கு ஒரு பயம் வந்தது. அவ ரூபி கிட்ட வந்து, தங்கச்சி, இந்த என்னோட 2 குஞ்சுகள் உனக்கு பக்கத்திலே இருந்தா நீதான் அதோட அம்மான்னு அவங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும். அதனால நான் கொஞ்சம் தூரமா போய் இருந்துக்கிறேம்மா. சரிக்கா, உங்க இஷ்டம். தன்னோட 2 குஞ்சுகளையும் கொஞ்சம் தூரமா இருக்கிற மரத்துல போய் குடியேறி சந்தோஷமா வாழ்ந்து வந்தா ஜூலி. குஞ்சுகள் பெரியதா ஆனதும் ஜூலிய பார்த்து கேட்டாங்க, அம்மா, நீ ஏன் வேற மாதிரி இருக்க? நாங்க 2 பேரும் வேற மாதிரி இருக்கோம். அதுவா, நீங்க 2 பேரும் உங்க அப்பா மாதிரி இருக்கீங்க. அதுதான். இப்போ அப்பா எங்கம்மா? அவரு வெளியூர் போயிருக்காரு. வர்றதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். இப்படியே கஷ்டப்பட்டு சமாளிச்சு சில நாட்களை ஓட்டுனா ஜூலி. ஒரு நாள் இரை தேடிட்டு திரும்பி வரும்போது வேடன் ஒருவன் ஜூலியை நோக்கி அம்பு எய்தினா. அந்த அம்பு ஜூலியோட நெஞ்சோரத்தை உரசிக்கிட்டு போச்சு. தாங்க முடியாத வலிய பொறுத்துக்கிட்டு ஜூலி கஷ்டப்பட்டு பறந்து வந்து கூட்டுக்கு வந்து சேர்ந்தா. ஜூலிய பார்த்து குஞ்சுகள் 2ம் பதறி போயிட்டாங்க. அம்மா, என்ன ஆச்சு? ஏன் உன்னோட உடம்புல இருந்து ரத்தம் வருது? ஒரு வேடன் அம்பு என்ன தாக்கிருச்சு. இனிமே நான் உயிர் பழிக்கிறது ரொம்ப கஷ்டம். நீங்க இப்போ பெரிய பிள்ளைங்கள் ஆயிட்டீங்க. தைரியமா இருக்கணும். நான் உங்களுக்கு இப்போ ஒரு உண்மைய சொல்ல போறேன்னு 2 குருவிங்க கிட்டையும் அதோட உண்மையான அம்மா குருவி யாரு, அது எங்க இருக்கு, ஏன் ஜூலி இந்த குருவிங்களை வளர்த்தான்ற எல்லா கதைகளையும் சொல்லிட்டு இறந்து போயிட்டாங்க. அந்த 2 குஞ்சுகள்ல ஒரு குஞ்சு போய் ரூபிய சந்திச்சு ஜூலி இறந்த விஷயத்த சொல்லி கூட்டிட்டு வந்தது. பிறகு அந்த 2 குருவி குஞ்சுகளும் தன்னோட வளர்ப்பு தாய அடக்கம் செஞ்சுட்டு தன்னோட புத்தம் புது வாழ்க்கைய தேடி தான் சொந்த தாயோட பறந்து போச்சு. நண்பர்களே, மறக்காம நம்ம டாம் டூம்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிஸ் எல்லாம் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க. பெல் ஐகானையும் டச் பண்ணுங்க.